character, knowledge, confidence. Yes, okay, higher secondary school. Curriculum Park. I love my school. It's okay. Best of the best is it's okay. Bright future means it's okay. Quality education, it's okay. Knowledge for fun, that's forever. It's no friend to see before sure. Lovely teachers, thanks for wisdom. What's the culture, be the starter. I love my school, it's okay. Best of the best is it's okay. Bright future means it's okay. Admission is going on from pre-KG to 12th standard. Group A1A, Maths, Physics, Chemistry, Biology. Group A1B, Physics, Chemistry, Computer Science and Biology. Group A2, Maths, Physics, Chemistry and Computer Science. Group A3, Accountancy, Economics, Commerce and Computer Application. SRK Higher Secondary School, 45/7, Dillianur Main Road, Karikalambakkam, Puducherry 7. Hello students, good evening to all. Welcome back to our 12th commerce class. In this class, we are going to revise chapter 5, 6 and 7. Okay, let us see one by one. Okay, let us discuss about chapter 5. Chapter 5 is capital market. Okay, so capital market appadina enna nu paathirukom illaya. So anga vanda enna pannuvaanga, long term funds dhaan provide pannuvaanga. Adhu mattillama anga nariya shares securities adala vandu buyers and sellers rendu per engage a irundhu adha transfer panipaanga illaya. So adhula enna paathom definition meaning paathom illaya, meaning adha kuduthirukanga paருங்க. Capital market is a market where buyers and sellers engage in trade of financial securities like bonds and stocks. ஓகேவா? ஸோ என்ன பண்ணுவாங்க, செல்லர்ஸ் பயர்ஸ் ரெண்டு பேரும் என்கேஜ் ஆகுவாங்க. லைக் ஃபினான்ஷியல் செக்யூரிட்டிஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், பாண்ட்ஸு, ஸ்டாக்ஸு, ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்க கேபிட்டல் மார்க்கெட்டில். த பைங் அண்ட் செல்லிங் இஸ் அண்டர்டேக்கன் பை தி பார்ட்டிசிபென்ட்ஸ் சச் ஆஸ் இண்டிவிஜுவல்ஸ் அண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ். ஓகே, ஸோ இதில் யாரெல்லாம் பார்ட்டிசிபென்ட்ஸ் இருப்பாங்க அப்படின்னா, இண்டிவிஜுவல்ஸ் இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் பார்க்கல, இல்லை நம்ம என்னென்ன பார்த்தோம், கேரக்டரிஸ்டிக்ஸ்லாம் பார்த்துருக்கோம். ஏலடாசி characteristics of capital market. Okay, the first characteristics, security market. So first characteristics is security market, and second one is price. Price la pathi enna na adla demand eppadi irukku adha base panni dhaan vandu price vandu fix pannuvaanga. And third one is participants. So idla yaar yaarala participants appdin paathina capital market la appdina nariya per irupanga adla paathina yaar yaar like government individuals corporate sector, so ivanga ellame vandu idla participants. And location is enga irukum appdin sonnaa adukku vandu or certain specific location edhuvum kedaiyadhu. Okay va? And market for financial assets. So capital market provides a transaction platform for long term financial assets. So idla paathina enna டேர்ம் ஃபினான்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா லாங் டேர்ம் ஃபினான்ஸ் கொடுக்குறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் கைண்ட்ஸ் ஆஃப் கேபிட்டல் மார்க்கெட். ஓகே, ஸோ கேபிட்டல் மார்க்கெட் ரெண்டாக பிரியுதுன்னு பார்த்தோம், ஒன்று ப்ரைமரி மார்க்கெட், இன்னொன்று செகண்டரி மார்க்கெட். ஸோ அது நமக்கு தெரியும். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம், நெக்ஸ்ட் இஸ் ஃபங்க்ஷன்ஸ் அண்ட் இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் கேபிட்டல் மார்க்கெட். ஓகே, ஸோ அதோட ஃபங்க்ஷன்ஸ்லாம் என்னென்ன அப்படின்ற கிளாஸில் பார்த்தோம். சேவிங்ஸ், கேபிட்டல் ஃபார்மேஷன். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பர்மனன்ட் கேபிட்டல், இண்டஸ்ட்ரியல் க்ரோத், ரெடி அண்ட் கண்டினியூஸ் மார்க்கெட், ரிலையபிள் கைட் டு பர்ஃபார்ம்ஸ், ப்ராப்பர் சேனலைசேஷன் ஆஃப் ஃபேன்ஸ், ப்ரொவிஷன் ஆஃப் வெரைட்டி ஆஃப் சர்வீசஸ். ஸோ இதோட எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே நான் வந்து கிளாஸில் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஸோ ஜஸ்ட் கோ த்ரூ பண்ணுங்கள். டெவலப்மெண்ட் ஆஃப் பேக்வர்ட் ஏரியாஸ், ஃபாரின் கேபிட்டல், ஈஸி லிக்விடிட்டி. ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் ஒன் இஸ் இந்தியன் கேபிட்டல் மார்க்கெட் அண்ட் எவல்யூஷன் ஆஃப் க்ரோத். ஸோ இதுவும் ஜஸ்ட் கோ த்ரூ பண்ணுங்கள். நியூ ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் பார்த்தீங்கன்னா டூ டைப்ஸாக இருக்குது, ஒன்று வந்து வெஞ்சர் ஃபண்ட் இன்ஸ்டிடியூஷன் அண்ட் அனதர் ஒன் இஸ் மார்க்கெட் ஃபண்ட்ஸ், சாரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். ஓகே, அண்ட் ஃபேக்டரிங் இன்ஸ்டிடியூஷன்ஸ், ஓவர் தி கவுண்டர் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் இந்தியா, நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் இந்தியா. ரீசன்மா, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒன் மார்க்ஸ் கேட்கலாம். ஓகே, ஸோ நம்ம புக் பேக்லேயும் இருக்குது, மேபி இன்டீரியர் கேட்கணும் அப்படின்னாலும் இதை மாதிரி கேட்கலாம். ஸோ ஜஸ்ட் கோ த்ரூ. நேஷ்னல் என்சிடிஎஸ்னா என்ன, அண்ட் நேஷ்னல் செக்யூரிட்டி டெபாசிட்டரி லிமிட்டட்னா என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸ்டாக் ஹோல்டிங் கம்பெனி, கார்பரேஷன் ஆஃப் இந்தியா லிமிட்டட்,
And next one is foreign exchange market. Okay, so foreign exchange market la enna pannuvaanga abindradhalam paathirukom. என்ன பண்ணுவாங்க, நிறைய ஃபாரினர் எக்ஸ்சேஞ்ச் வந்து நடக்கும் அந்த மார்க்கெட்டில். ஸோ மோர் தேன் 5 trillion பர் டே. ஓகே, ஒரு நாளைக்கு 5 trillionக்கு மேலே தான் வந்து அங்கே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இஸ் கமோடிட்டி மார்க்கெட்டில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, ட்ரேடிங் ப்ரைமரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து என்ன பண்ணுவாங்க, இவங்க ட்ரேடிங் நடப்பாங்க. அது இல்லாமல் மேஜர் 50 கமோடிட்டிஸ் மார்க்கெட்ஸ்க்கு மேலே வந்து இவங்க ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே, லெட் அஸ் சீ தி இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன்ஸ் இன் திஸ் சாப்டர். புக் பேக்கில் இருக்க 1 marks 2 marks எல்லாமே நல்லா தரோ பண்ணுங்க. ஸோ 2 marks மேபி கேட்கலாம் அப்படின்னு பார்த்தினா, இந்த OTCI அது, அண்ட் திஸ் இஸ் இம்பார்ட்டன்ட் ஒன், அண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் என்ன அப்படின்னு கேட்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்ட்டிசிபென்ட், கேபிட்டல் மார்க்கெட்டில் யாரெல்லாம் பார்ட்டிசிபென்ட் அப்படின்ற மாதிரிலாம் க்வெஸ்சன்ஸ் கேட்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் வேரியஸ் கைண்ட்ஸ் ஆஃப் கேபிட்டல் மார்க்கெட் நம்மளுக்கு தெரியும், நம்ம பார்த்தோம். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் இஸ் ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் கேபிட்டல் மார்க்கெட், கேபிட்டல் மார்க்கெட்டோட ஃபங்க்ஷன்ஸ் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம கிளாஸில் பார்த்தோம் இல்லையா. ஸோ அதெல்லாம் இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன்ஸ் எக்ஸ்பெக்டட். அண்ட் நாட் ஒன்லி தட், எக்ஸ்பிளைன் ஃபேக்டரிங் அண்ட் வென்ச்சர் கேபிட்டல் இன்ஸ்டிடியூஷன். அண்ட் லாங் ஆன்சர் போனோம் அப்படின்னா அதில் என்ன கேட்கலாம்னா, மேபி ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் கேபிட்டல் மார்க்கெட் கேட்கலாம். இல்லை அப்படின்னா வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் நியூ ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்லி, தட் இஸ் இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன். ஸோ ஜஸ்ட் கோ த்ரூ ஆல் தி க்வெஸ்சன்ஸ். Okay, let us see the sixth chapter. Sixth chapter is money market. Okay, so inga money based பண்ண எல்லாமே வந்து இங்கே எக்ஸ்சேஞ்ச் நடக்கும்னு பார்த்தோம் இல்லையா. ஸோ மணி மார்க்கெட் என்ன டேர்ம் ஃபண்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட் டேர்ம் ஃபண்டு தான் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஓகே, அப்போ கேபிட்டல் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் ஃபண்ட், மணி மார்க்கெட் ஷார்ட் டேர்ம் ஃபண்டு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இவங்க எது இதெல்லாம் டீல் பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபினான்ஷியல் அசஸ் அண்ட் செக்யூரிட்டிஸ் வந்து டீல் பண்ணுவாங்க. அண்ட் அவங்களோட மெச்சூரிட்டி பீரியட் எப்படி இருக்கும் அப்படின்னா, நாட் எக்ஸிட் 1 year. ஓகே, 1 இயருக்கு மேலே இருக்காது. ஓகே, 1 இயர் இருக்கும் இல்லை அதுக்கு கீழே இருக்கும், அதான் வந்து மணி மார்க்கெட்டோட மெச்சூரிட்டி பீரியட். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் ஒன் மீனிங் பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா, அக்கார்டிங் டு க்ரோத்தர் என்ன சொல்லியிருக்காரு, த மணி மார்க்கெட் இஸ் தி கலெக்டிவ் நேம் கிவன் டு தி வேரியஸ் ஃபர்ம்ஸ் அண்ட் இன்ஸ்டிடியூஷன் தட் டீல் இன் வேரியஸ் கிரேடர்ஸ் ஆஃப் நியர் மணி. ஸோ மணி மார்க்கெட்ன்றது ஒரு கலெக்டிவ் நேம். ஓகேவா, ஸோ நிறைய ஃபர்ம்ஸ் அண்ட் இன்ஸ்டிடியூஷன் எல்லாம் வந்து ஒன்றா சேர்த்து தான் வந்து இந்த மணி மார்க்கெட் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. யார் சொன்னது அப்படின்னா, க்ரோத்தர்ன்றவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. நாட் ஒன்லி க்ரோத்தர், யாரும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க, ஆர்பிஐயும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. மணி மார்க்கெட் வந்து என்ன சொல்கிறாங்க, ஒரு ஷார்ட் டேர்ம் ஃபினான்ஷியல் அசட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணக்கூடிய இடம், அது மட்டும் இல்லாமல் தட் ஆர் க்ளோஸ் சப்ஸ்டிடியூட் ஃபார் மணி ஃபெசிலிட்டிஸ் த எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் மணி ஃபார் நியூ ஃபினான்ஷியல் கிளைம்ஸ் இன் தி ப்ரைமரி மார்க்கெட் ஆஸ் ஆல்சோ ஃபார் ஃபினான்ஷியல் கிளைம்ஸ் ஆல்ரெடி இஷ்யூட் இன் தி செகண்டரி மார்க்கெட். ஓகேவா, ஸோ புதுசாக இருக்கவங்க மட்டும் வந்து மணி ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க, செகண்டரி மார்க்கெட்டில் ஆல்ரெடி இஷ்யூ பண்ணவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, இவங்க ஃபினான்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ திஸ் ஆர் தி 2 definitions ஃபார் மணி மார்க்கெட். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் இஸ் கேரக்டரிஸ்டிக்ஸ் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா என்னது, ஃபஸ்ட்டு ஷார்ட் டேர்ம் ஃபண்ட்ஸ் இருக்கும், ஸோ அது நம்மளுக்கு தெரியும். மெச்சூரிட்டி பீரியட் பார்த்திங்கன்னா 1 இயருக்கு மேலே இருக்கக்கூடாது, 1 இயர் அண்ட் கீழே அது மாதிரி தான் இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து கன்வர்ஷன் ஆஃப் கேஷ் பார்த்தீங்கன்னா, ஒன்லி தோஸ் அசஸ் விச் கேன் பி கன்வெர்ட் இன் டு கேஷ் ரெடிலி வித்தவுட் லாஸ் அண்ட் மினிமம் டிரான்சாக்ஷன் காஸ்ட். அதாவது எந்த ஒரு அசட்டை நம்ம உடனே வந்து கேஷாக கன்வெர்ட் பண்ண முடியும், எந்த ஒரு லாஸும் இல்லாமல், அந்த மாதிரி வந்து அசட் தான் என்ன பண்ணுவாங்க, இந்த மணி மார்க்கெட்டில் டீல் பண்ணுவாங்க. அண்ட் ஃபோர்த் ஒன் இஸ் நோ ஃபார்மல் பிளேஸ், இதுக்கு எந்த ஒரு ஃபார்மல் பிளேஸும் இருக்காது. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் சப் மார்க்கெட், இட் இஸ் நாட் எ சிங்கிள் ஹார்மோனியஸ் மார்க்கெட், இட் கம்ப்ரைசஸ் ஆஃப் செவரல் சப் மார்க்கெட் ஈச் ஸ்பெஷலைசிங் இன் பர்டிகுலர் டைப் ஆஃப் ஃபினான்சிங். இல்லை பார்த்தீங்கன்னா நிறைய சப் மார்க்கெட்ஸ் இருக்குது, ஒரு ஒரு சப் மார்க்கெட்டும் ஒரு ஒரு வேலையை செஞ்சிட்ருக்காங்க. ஓகே, அண்ட் சிக்ஸ்த் ஒன் என்ன சொல்லியிருக்கேன், ரோல் ஆஃப் மார்க்கெட், அதோட மார்க்கெட்டோட ரோல் என்ன அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒன் ஹைலி ஆர்கனைஸ்டு பேங்கிங் சிஸ்டம். ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பேங்க் தான் என்ன பண்ணுறாங்க, நர்வ் ஆஃப் தி சென்டர் ஆஃப் தி ஹோல் மணி மார்க்கெட். ஸோ கமர்ஷியல் பேங்க்ஸ் வந்து எல்லா மணி மார்க்கெட்டுக்கும் ஒரு சென்டராக வந்து சர்வ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் ஒன் எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் செகண்டரி மார்க்கெட், தேர் ஷுட் பி அண்ட் ஆக்டிவ் செகண்டரி மார்க்கெட் ஃபார் திஸ் இன்ஸ்ட்ருமெண்ட், நாட் ஒன்லி ஃபார் ப்ரைமரி மார்க்கெட், செகண்டரி மார்க்கெட்டுக்கும் என்ன பண்ணுறாங்க, இவங்க நிறைய ஃபண்ட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அண்ட் டிமாண்ட் அண்ட் சப்ளை ஆஃப் ஃபண்ட்ஸ், ஓகே, ஏதாவது ஒரு ஃபண்ட்ஸ்க்கு வந்து டிமாண்ட் இருக்குது சப்ளை இருக்குது அப்படின்னா அதுவும் வந்து இங்கே பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி, இதுக்கு வந்து என்னது, ஒரு வளைவுத்தன்மை அப்படின்றது இருக்குது. ஓகேவா, அண்ட் லாஸ்ட் ஒன் இஸ் ப்ரெசன்ஸ் ஆஃப் எ சென்ட்ரல் பேங்க். ஓகே, சென்ட்ரல் பேங்க் என்ன பண்ணுறாங்க, அவங்களோட ரிசோர்ஸை இதில் வச்சுருக்காங்க. ஓகே, அண்ட் லெட் அஸ் சீ தி டிஃப்ரென்ஸ் பிட்வீன் மணி மார்க்கெட் அண்ட் கேபிட்டல் மார்க்கெட் இஸ் இம்பார்ட்டன்ட் எக்ஸ்பெக்டட் 5 mark க்வெஸ்சன். Okay, let us see first point, duration of funds.
ஓகே மணி மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா அதோட ஃபண்ட்ஸோட டியூரேஷன் எப்படி இருக்கு நம்ம பார்த்தோம் இல்லையா இட் இஸ் எ மார்க்கெட் ஃபார் ஷார்ட் டேர்ம் லோனபிள் ஃபண்ட்ஸ் ஃபார் எ பீரியட் ஆஃப் நாட் எக்ஸீடிங் ஒன் இயர் மேபி ஒன் மார்க்ஸில் கூட கேட்கலாம் மணி மார்க்கெட்டோட மெச்சூரிட்டி பீரியட் என்ன அப்படின்ற மாதிரி ஓகேவா ஸோ இவங்க எந்த ஃபண்டு தான் ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் டேர்ம் ஃபண்ட்ஸ் மட்டும் தான் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க ஓகே கேபிட்டல் மார்க்கெட்டில் பார்க்கலாம் இட் இஸ் எ மார்க்கெட் ஃபார் லாங் டேர்ம் ஃபண்ட்ஸ் எக்ஸீடிங் பீரியட் ஆஃப் ஒன் இயர் ஓகேவா ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ஃபண்ட்ஸ் தட் மீன்ஸ் லாங் டேர்ம் ஃபண்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த கேபிட்டல் மார்க்கெட் ப்ரொவைட் பண்ணுவாங்க ஓகே அண்ட் லெட் அஸ் சீ தி செகண்ட் பாயிண்ட் சப்ளை ஆஃப் ஃபண்ட்ஸ் This market supplies funds for financing current business operation, working capital requirements of industries and short period requirements of the government. Okay? So, money market, யார் அங்கெல்லாம் வந்து ஃபினான்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படின்னா கரண்ட்டாக ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்க அந்த ரிசோர்ஸஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க அது மட்டும் இல்லாமல் ஷார்ட் பீரியட் ரெக்குயர்மெண்ட்ஸ் ஆஃப் கவர்மெண்ட் கவர்மெண்ட்டுக்கு ஷார்ட் பீரியடில் ஏதாவது ஒரு தேவை இருக்கும் இல்லையா மணி ஸோ அதை மாதிரி வந்து இவங்க ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க ஓகே கேபிட்டல் மார்க்கெட்டில் பார்ப்போம் திஸ் மார்க்கெட் சப்ளைஸ் ஃபண்ட்ஸ் ஃபார் ஃபினான்சிங் தி ஃபிக்ஸட் கேபிட்டல் ரெக்குயர்மெண்ட்ஸ் ஆஃப் தி ட்ரேட் அண்ட் காமர்ஸ் ஆஸ் வெல் ஆஸ் தி லாங் டேர்ம் ரெக்குயர்மெண்ட்ஸ் ஆஃப் தி கவர்மெண்ட் ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் கேபிட்டல் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட்டுக்கு லாங் டேர்ம் ஃபண்டும் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க ஓகே அண்ட் தேர்ட் பாயிண்ட் இஸ் டீல் வித் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஓகே என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வச்சு மணி மார்க்கெட் அண்ட் கேபிட்டல் மார்க்கெட் டீல் பண்ணுறாங்க லெட் அஸ் சீ மணி மார்க்கெட் டீல்ஸ் வித் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் லைக் கமர்ஷியல் பில்ஸ் பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் ட்ரெஷரி பில்ஸ் கமர்ஷியல் பேப்பர்ஸ் ஓகேவா ஸோ இதெல்லாம் தான் வந்து மணி மார்க்கெட்டோட இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஓகே அண்ட் லெட் அஸ் இது கேபிட்டல் மார்க்கெட் பண்ணால் டீல்ஸ் வித் த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் லைக் ஷேர்ஸ் டிபஞ்சர்ஸ் அண்ட் கவர்மெண்ட் பாண்ட்ஸ் ஸோ இதெல்லாம் தான் வந்து மணி கேபிட்டல் மார்க்கெட்டோட இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஓகே அண்ட் ஃபோர்த் பாயிண்ட் இஸ் மணி வேல்யூ ஈச் சிங்கிள் மணி மார்க்கெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இஸ் ஆஃப் லார்ஜ் அமௌண்ட் A treasury bill is of minimum for 1 lakh. Each certificate of deposits or commercial paper is for minimum of 25 lakhs. Pathina treasury bill ku minimum ah evlo kudukraangala 1 lakh kudukraanga and commercial papers ku pathina 25 lakhs undu provide pandranga. Okay? Capital market in capital market each single capital market instruments is of small amount. ஒரு ஒரு கேபிட்டல் மார்க்கெட்டோட இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்க்கு எவ்வளோ தான் கொடுக்குறாங்களோ ஸ்மால் அமௌண்ட் தான் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஷேரோட வேல்யூ ருபீஸ் 10 அப்படின்னா ஒரு ஈச் டிபஞ்சரோட வேல்யூ பார்த்திங்கன்னா ருபீஸ் 100 ஓகே இப்போ எனக்கு 10 ஷேர் வேணும்னா நானே வந்து கன்வெர்ட் பண்ணிக்கணும் ஓகேவா ஸோ ஒரு ஷேரோட வேல்யூ 10னா 10 ஷேரோட வேல்யூ எவ்வளோ அப்போ ஒரு ஷேரோட டிபஞ்சரோட வேல்யூ வந்து 100னா இப்போ எனக்கு தேவை 10 டிபஞ்சர் வேல்யூ ஸோ அதோட வேல்யூ எவ்வளோ அப்படின்ட்டு நானே வந்து கன்வெர்ட் பண்ணிக்கணும் ஓகே And the fifth point is role of major institutions. The central bank and commercial banks are the major institutions in the money market. So money market la pathina yaaralla irukanga central bank and commercial bank da vandu oru major ah vandu play pandranga. Ana capital market la pathona development banks and insurance companies plays a dominant role in the capital market. Inga yaar pandra டெவலப்மெண்ட் பேங்க்ஸும் இன்சூரன்ஸ் கம்பெனி ஸோ இவங்க தான் வந்து ஒரு டாமினன்ட் ரோல் வந்து ப்ளே பண்ணுறாங்க கேபிட்டல் மார்க்கெட்டில் அண்ட் சிக்ஸ்த் பாயிண்ட் இஸ் அவைலபிலிட்டி ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஸோ எந்தெந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இங்கே அவைலபிளாக இருக்குது மணி மார்க்கெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஜென்ரலி டு நாட் ஹாவ் செகண்டரி மார்க்கெட் ஸோ மணி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து என்ன என்ன மார்க்கெட்டோட இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்காதுன்னு பார்த்தீங்கன்னா செகண்டரி மார்க்கெட்டோட இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எதுவுமே இருக்காது ஓகே கேபிட்டல் மார்க்கெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஜென்ரலி ஹாவ் செகண்டரி மார்க்கெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஓகே செகண்டரி மார்க்கெட்டோட இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அப்போ எங்கே தான் இருக்கும் அப்படின்னா இந்த கேபிட்டல் மார்க்கெட்டில் தான் வந்து இருக்கும் ஓகே அண்ட் சப் டிவிஷன் இன் மணி மார்க்கெட் தேர் இஸ் நோ சச் சப் டிவிஷன் ஸோ மணி மார்க்கெட்டில் எந்த ஒரு சப் டிவிஷனும் இருக்காது இன் கேபிட்டல் மார்க்கெட் தேர் இஸ் எ டிவிஷன் ஆஃப் பிரைமரி மார்க்கெட் அண்ட் செகண்டரி மார்க்கெட் கேபிட்டல் மார்க்கெட்டில் பிரைமரி மார்க்கெட்னு ஒன்று இருக்குது அண்ட் செகண்டரி மார்க்கெட் அப்படின்ட்டு ரெண்டாக டிவைட் ஆகுது ஓகே அண்ட் த லாஸ்ட் ஒன் இஸ் Place of transaction. Transaction mostly takes place over the phone and there is no formal place. So, money market la pathina avangalukku edha oru formal place irukumana anga edhuvum irukadhu. So, appo avanga eppadi contact pannuvanga appadina mobile phone moolayama vandu contact pannupanga. Okay? And next pathina capital market transaction takes place at a formal place. So, appo ivangalukku enna irukudha ஃபார்மல் பிளேஸ் ஒன்று இருக்குது ஸோ அதுக்கு தான் என்னன்னு சொல்லியிருக்காங்க எக்ஸாம்பிள் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏரியாலையும் ஒரு ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருப்பாங்க நம்ம பார்த்துருக்கோம் மும்பை ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் சென்னை ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்ட்டு ஓகேவா ஸோ அப்போ கேபிட்டல் மார்க்கெட்டுக்கு அவங்களுக்கான ஃபார்மல் பிளேஸ் வந்து இருக்கும்
And ninth point is participants. Transaction have to be conducted without the help of brokers, that is bankers, RBI and government. So யாரோட உதவியும் இல்லாமல் என்ன ஆகுது அங்கே டிரான்சாக்ஷன் நடக்குது. ஸோ அவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்கர்ஸ், ஆர்பிஐ அண்ட் கவர்மெண்ட். ஓகே, நெக்ஸ்ட் ஒன், டிரான்சாக்ஷன் ஹாவ் டு பி கண்டக்டட் ஒன்லி த்ரூ ஆத்தரைஸ்டு டீலர்ஸ். கேபிட்டல் மார்க்கெட்டில் ஆத்தரைஸ்ட் டீலர்ஸ் மூலயமா தான் எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் நடத்த முடியும். ஸோ அவங்க அந்த டீலர்ஸ் யார் அப்படின்னா புரோக்கர்ஸ், இன்வெஸ்டர், மர்ச்சன்ட் பேங்கர்ஸ், அண்டர் ரைட்டர்ஸ் அண்ட் கமர்ஷியல் பேங்க்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் இஸ் நம்பர் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் டீல். ஸோ என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், எத்தனை நம்பர் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து இங்கே டீல் பண்ணுறாங்க, லெட் அஸ் சீ. த நம்பர் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் டீல் இன் மணி மார்க்கெட் ஆர் இன்க்ளூட் ஃபர்ஸ்ட் ஒன் இன்டர் பேங்க் கால் மணி, செகண்ட் பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் மணி அண்ட் அப் டு 14 days. ஸோ எத்தனை நாளைக்கு கொடுப்பாங்க நோட்டீஸ் மணி? 14 days வரையும் கொடுப்பாங்க. அண்ட் ஷார்ட் டேர்ம் டெபாசிட்ஸ் அப் டு 3 months. ஓகே, ஷார்ட் டேர்ம்க்கு எத்தனை மந்த்ஸ் கொடுக்குறாங்களோ 3 months. அண்ட் 91 days ட்ரெஷரி பில்ஸ், ட்ரெஷரி பில்ஸ்க்கு 91 days கொடுக்குறாங்க. And 182 days for treasury bill. Okay. And 6th one is commercial papers. So, maathi kuduthirukanga nanikken. Commercial papers. And paathina capital market la the number of instruments in capital market is very few, namely shares and debentures. Ana idla enna da romba kammiyana instruments la irukku, adha enna na shares debentures appdin solli. Okay. And 11th point is claims. Financial claims, assets and securities are dealt in மணி மார்க்கெட். ஸோ மணி மார்க்கெட்டில் என்னென்னலாம் டீல் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளைம்ஸு, ஃபினான்ஷியல் கிளைம்ஸ், அசட்டு, செக்யூரிட்டி, ஸோ இதெல்லாம் வந்து டீல் பண்ணுறாங்க. இன் கேபிட்டல் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா பாண்ட்ஸ் அண்ட் ஷேர்ஸ் ஆர் டீல் இன் கேபிட்டல் மார்க்கெட். கேபிட்டல் மார்க்கெட்டில் என்ன பண்ணுறாங்க, பாண்ட்ஸும் ஷேர்ஸும் தான் வந்து டீல் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ மாற்றி எழுதிடக்கூடாது, எதுக்கு எதது வருது அப்படின்னு சொல்லி நல்லா தரவு பண்ணுங்கள். அண்ட் 12th பாயிண்ட் இஸ் ரிஸ்க். இன் மணி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா என்ன, லோ க்ரெடிட் அண்ட் மார்க்கெட் ரிஸ்க். ஓகே, ஆனால் இன் கேபிட்டல் மார்க்கெட்டில் ரிஸ்க் எப்படி இருக்கா, ரொம்ப ஹை ரிஸ்க்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே வரக்கூடிய க்ரெடிட்டும் ஹை லெவலில் இருக்குது. ஓகே, அண்ட் 13th ஒன் இஸ் லிக்விடிட்டி. ஹை லிக்விடிட்டி இன் மணி மார்க்கெட். ஸோ மணி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா லிக்விடிட்டியோட லெவல் எப்படி இருக்குது, ரொம்ப ஹையில் இருக்குது. அதுவே இன் கேபிட்டல் மார்க்கெட்டோட லிக்விடிட்டி பார்த்தீங்கன்னா லோ லெவலில் இருக்குது. ஓகே, அண்ட் 14th ஒன் இஸ் ப்ரைஸ் டிஸ்கவரி. நோ ப்ரைஸ் டிஸ்கவரி மெக்கானிசம் அண்ட் எக்ஸிஸ்ட் இன் திஸ் மார்க்கெட். ஸோ எந்த ஒரு ப்ரைஸ் மெக்கானிசமும் வந்து இங்கே ஃபாலோ பண்ணலை. ப்ரைஸ் டிஸ்கவரி மெக்கானிசம் எக்ஸிஸ்ட் இன் கேபிட்டல் மார்க்கெட். ஸோ ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரி ப்ரைஸ் மெக்கானிசம் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் 15th பாயிண்ட் இஸ் ரெகுலேட்டர். ஸோ மணி மார்க்கெட் யார் ரெகுலேட் பண்ணுறாங்க பாருங்கள், சென்ட்ரல் பேங்க் இஸ் தி ரெகுலேட்டர் ஆஃப் மணி மார்க்கெட். மேபி 1 marks கொஸ்டினில் வரலாம், சென்ட்ரல் பேங்க்கை வந்து யார் ரெகுலேட் மணி மார்க்கெட்டை யார் ரெகுலேட் பண்ணுறான்னா சென்ட்ரல் பேங்க்கு. பிசைட் சென்ட்ரல் பேங்க்ஸ் ஸ்பெஷல் ரெகுலேட்டரி அத்தாரிட்டிஸ் லைக் செபி. அப்போ கேபிட்டல் மார்க்கெட்டை யார் பண்ணுறது, சென்ட்ரல் பேங்க்கு அண்ட் ஸ்பெஷல் ரெகுலேட்டரி அத்தாரிட்டிஸ் அப்படின்னு நிறையா பேர் இருக்காங்க. அதில் யார் ஒரு ஆள் கொடுத்துருக்காங்க, செபி. ஓகே, அண்ட் 16th ஒன் இஸ் அண்டர் ரைட்டிங். அண்டர் ரைட்டிங் இஸ் நாட் அ ப்ரைமரி ஃபங்க்ஷன் இன் மணி மார்க்கெட். ஸோ இது வந்து எந்த ஒரு ப்ரைமரி ஃபங்க்ஷனே கிடையாது. எதில், மணி மார்க்கெட்டில். இட் இஸ் எ ப்ரைமரி ஃபங்க்ஷன். அப்போ கேபிட்டல் மார்க்கெட்டில் அண்டர் ரைட்டிங்கிறது ஒரு ப்ரைமரி ஃபங்க்ஷனாக இருக்குது. அண்ட் லாஸ்ட் ஒன் இஸ் டாமினன்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ். கமர்ஷியல் பேங்க்ஸ் ஆர் தி டாமினன்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ். ஸோ கமர்ஷியல் பேங்க் என்ன இருக்குது, நிறைய டாமினன்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. அண்ட் நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனிஸ் அண்ட் ஸ்பெஷல் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்னது, நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனிஸ் அண்ட் ஸ்பெஷல் இன்ஸ்டிடியூஷன் தான் வந்து டாமினன்ட் இன்ஸ்டிடியூஷனாக இருக்காங்க. ஓகே, ஸோ திஸ் ஆர் தி டிஃப்ரென்ஸ் பிட்வீன் மணி மார்க்கெட் அண்ட் கேபிட்டல் மார்க்கெட். ஸோ இம்பார்ட்டன்ட் 5 mark question. ஸோ பார்ட்டிசிபென்ட்ஸ், அதில் மணி மார்க்கெட்டில் யாரெல்லாம் பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்காங்க நம்மளுக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் ஜஸ்ட் கோ த்ரூ பண்ணுங்கள். அண்ட் மணி மார்க்கெட் இன்ஸ்ட்ருமெண்ட்னா என்ன அப்படின்றதெல்லாம் தெரியும் இல்லையா? ஸோ இப்போ தான் பார்த்தோம், அதில் எல்லாமே வந்திருக்கு. மணி மார்க்கெட்னா என்ன, அதோடய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் என்ன, யார் யார் பார்ட்டிசிபென்ட்ஸ், எல்லாமே பார்த்தாச்சு டிஃப்ரென்ஸ்லே. நெக்ஸ்ட் ஒன் இஸ் சர்டிஃபிகேட் ஆஃப் டெபாசிட். ஸோ சர்டிஃபிகேட் ஆஃப் டெபாசிட்னா என்ன பார்க்கலாம். டெபாசிட்ஸ் ஆர் ஷார்ட் டேர்ம் டெபாசிட்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட் இஷ்யூட் பை பேங்க்ஸ் அண்ட் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் டு ரைஸ் லார்ஜ் சம் ஆஃப் மணி. ஸோ இந்த சர்டிஃபிகேட் ஆஃப் டெபாசிட் யார் இஷ்யூ பண்ணுறாங்க அப்படின்னா பேங்க்ஸும் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷனும் இஷ்யூ பண்ணுறாங்க. எதுக்காக, அவங்களோட சம் ஆஃப் மணியை வந்து ரைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாங்க, இதை இஷ்யூ பண்ணுறாங்க. ஓகே, அண்ட் சர்டிஃபிகேட் ஆஃப் டெபாசிட்ஸ் ஆர் இஷ்யூட் இன் தி ஃபார்ம் ஆஃப் யூசர்ஸ் ப்ராமிசரி நோட். ஸோ இது எந்த ஃபார்மில் இருக்குமா, யூசர்ஸ் ப்ராமிசரி நோட்டோட ஃபார்மில் தான் இதை இஷ்யூ பண்ணுவாங்க.
They are easily convertible in nature and are in marketable from having a particular place, value and maturity. So enna pannalam idu easy-a vandu convert pannalam. So andha mari oda nature-a irukku indha certificate of deposit. The certificate of deposit is transferable from one party to another. So adhu mattum illa enna pannalam idha easy-a transferable pannalam or person kitta irundhu innor person kitta. Okay, due to their negotiable feature, that are also known as negotiable certificate of deposit. So adoda negotiable features ala adha enna solranga, negotiable certificate of deposit appdi solranga. So this is important question, maybe 2 marks or illa 3 marks. So idhula vena kekkalam, thero ponunga. Okay, just go through the features also. Features, types and characteristics. Okay, let us see the importance, 2 marks, 3 marks and 5 marks in this chapter. So just go through all the book back 1 marks in this lesson. Okay, in 2 marks pathina edhedhella importance kekkalam appadina, what is mean by auctioning, and what is a government security market, and what is a CD market. In 3 marks pathina money market kandipa definition ellarku therinjiknu, commercial bill na enna abindrathu therinjiknu. Okay va, and pathina 3 marks la vandho appadina idhula enna important na certificate of deposit oda features may be kekkalam illa appadina commercial bill oda types kekkalam. Okay va, so idella vandu important question, just go through. In long answer pathina enna kandipa enna indha chapter la iruka difference ellame எல்லாத்தையும் தரவு பண்ணிங்க. இல்லை பார்த்தீங்கன்னா டிஃபைன் மணி மார்க்கெட் அண்ட் கேபிட்டல் மார்க்கெட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, எக்ஸ்பிளைன் டிஃப்ரென்ஸ் பிட்வீன் மணி மார்க்கெட் அண்ட் கேபிட்டல் மார்க்கெட். ஸோ இருக்கிற எல்லா டிஃப்ரென்ஸையும் நல்லா தரவு பண்ணுங்கள், கண்டிப்பாக ஏதாவது ஒரு டிஃப்ரென்ஸ் கேட்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் தி ஃபீச்சர்ஸ் அண்ட் டைப்ஸ் ஆஃப் கமர்ஷியல் பில்ஸ். ஓகே, அண்ட் ஒன் மோர் திங் இஸ் எக்ஸ்பிளைன் த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆஃப் மணி மார்க்கெட். இப்போ தான் பார்த்தோம் இல்லையா, ஸோ அப்போ நம்ம ரெண்டு டிஃப்ரென்ஸ் படித்தாலே அதில் இருக்க இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் என்ன அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஓகே, ஜஸ்ட் கோ த்ரூ ஆல் தி கொஸ்டின். இதெல்லாம் நல்லா பார்த்துங்க, வந்து கொஞ்சம் எக்ஸ்பெக்டட் கொஸ்டின்ஸ் சரியா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மணி மார்க்கெட்டோட டெஃபினேஷன் தெரிஞ்சிருக்கணும், அண்ட் சிடி மார்க்கெட்னா என்ன அப்படின்றதும் தெரிஞ்சிருக்கணும். கமர்ஷியல் பில் மார்க்கெட் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். ஓகே ஓகே, நெக்ஸ்ட் ஒன் வி ஆர் கோயிங் டு சி சாப்டர் 7, தட் இஸ் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். ஓகே, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் என்னென்ன பார்த்தோம், அதோட டெஃபினேஷன் என்ன அண்ட் மீனிங் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், ஸோ அதெல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா. ஸோ லெட் அஸ் சி ஒன் பை ஒன். ஸோ மீனிங் பார்த்தீங்கன்னா என்ன, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஆல்சோ கால் ஸ்டாக் மார்க்கெட் ஆர் ஷேர் மார்க்கெட். மேபி ஒன் மார்க்ஸ் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சை என்னென்னு சொல்லுவாங்க, ஒன் நேம் கொடுத்துருக்காங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட் அண்ட் ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொல்கிறாங்க. இம்பார்ட்டன்ட் கான்ஸ்டியூன்ஸ் ஆஃப் கேபிட்டல் மார்க்கெட். ஸோ இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்றது ஒரு இம்பார்ட்டன்ட் கான்ஸ்டியூன் இன் கேபிட்டல் மார்க்கெட். ஸோ நான் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்றது ஒரு ஆர்கனைஸ்டு மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் இது நம்மளுக்கு பார்த்துருக்கோம் கிளாஸஸில். ஸோ டெஃபினேஷன் எல்லாம் நல்லா தரவு பண்ணிக்கங்க. அண்ட் ஓல்டஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒன் மார்க்ஸில் ஆம்ஸ்டர்டாம் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், அது நம்மளுக்கு தெரியும். ஸோ புக் பேக்கில் இருக்குது. அக்கார்டிங் டு ஆஸ்டிங் என்ன சொல்லியிருக்காரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சை பற்றி அப்படின்னா, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஆர் செக்யூரிட்டி மார்க்கெட் கம்ப்ரைசஸ் ஆல் தி பிளேசஸ் வேர் பையர் அண்ட் செல்லர் ஆஃப் ஸ்டாக்ஸ் அண்ட் பாண்ட்ஸ் ஆர் தேர் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அண்டர்டேக் டிரான்சாக்ஷன் இன்வால்விங் தி சேல் ஆஃப் செக்யூரிட்டிஸ். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். அக்கார்டிங் டு ஹஸ்பண்ட் அண்ட் டாக்ரரி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஆர் ப்ரைவேட்லி ஆர்கனைஸ்ட் மார்க்கெட் விச் ஆர் யூஸ்டு டு ஃபெசிலிட்டேட் ட்ரேடிங் இன் செக்யூரிட்டிஸ். ஸோ எல்லாத்துலேயும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, செக்யூரிட்டிஸ் ட்ரேட் பண்ணக்கூடிய இடம் தான் என்னது, இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இன்னொரு டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க, இந்தியன் செக்யூரிட்டிஸ் கான்ட்ராக்ட் ஆக்ட் ஆஃப் 1956. ஸோ அதுலேயும் என்ன, அதே தான் ரிப்பீட்டட். ஓகே, அண்ட் அசோசியேஷன் ஆர்கனைசேஷன் ஆர் பாடி ஆஃப் இண்டிவிஜுவல் வெதர் இன்கார்பரேட் ஆர் நாட் எஸ்டாப்ளிஷ் ஃபார் தி பர்பஸ் ஆஃப் அசிஸ்டிங் ரெகுலேட்டிங் அண்ட் கண்ட்ரோலிங் பிஸ்னஸ் இன் பையிங் அண்ட் டீலிங் செல்லிங் ஏ செக்யூரிட்டிஸ். ஸோ எல்லாத்துலேயும் அதே தான் சொல்லியிருக்காங்க, எந்த ஒரு செக்யூரிட்டிஸை வாங்கவும் விற்கவும் கூடிய இடம் தான் என்னது, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ ஜஸ்ட் கோ த்ரூ ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், சி தி ஃபீச்சர்ஸ் ஆஃப் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஆல்சோ.
ஸோ இந்தியாவில் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்செலாம் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் க்வெஸ்சன்ஸ் கேட்பாங்க. அண்ட் ஹவு மெனி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இன் இந்தியா அப்படின்ற மாதிரி க்வெஸ்சன் கேட்பாங்க. ஒன் மார்க்ஸ் வரலாம். பார்த்தீங்கன்னா தர 24 ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ் இன் கண்ட்ரி. ஸோ அது நம்ம புக் பேக்கில் இருக்குது அப்படி இல்லையா? ஸோ அதை இன்டீரியர்லேயும் எடுக்கலாம் மேபி. அண்ட் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இந்தியாவில் என்னென்ன ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது மேபி 2 மார்க்ஸா 3 மார்க்ஸில் கேட்கலாம். அதையும் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ இதில் இருக்க பாருங்கள் என்னால் இந்தியாவில் இருக்க ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு. ஸோ அதில் இருக்கிற ஏதாவது ஒரு 5 மார்க்ஸ் இருந்தால் 5 பாயிண்ட்ஸ் எழுதணும், இல்லைனா 3 மார்க்ஸ் இருந்தால் 3 பாயிண்ட்ஸ் எழுதணும். ஓகே. அண்ட் நெக்ஸ்ட் ஒன் மோர் இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன் இஸ் டைப்ஸ் ஆஃப் ஸ்பெக்குலேட்டர். ஓகேவா? ஸோ ஸ்பெக்குலேட்டர்ஸில் எத்தனை டைப்ஸ் இருக்குன்னு பார்த்தோம். புல், பியர், ஸ்டாக் அண்ட் லேம் டக் இல்லையா? ஸோ புல்லோட வேலை என்ன, பியரோட வேலை என்ன, அது எல்லாமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ புல் பார்க்கலாம். எ புல் ஆர் தேஜ்வாலா இஸ் அன் ஆப்ரேட்டர் ஹூ எக்ஸ்பெக்ட்ஸ் அ ரைஸ் இன் ப்ரைஸ் ஆஃப் செக்யூரிட்டிஸ் இன் ஃபியூச்சர். ஸோ என்ன பண்ணார், விலை ஏறணும் அப்படின்றதுக்காக அதுக்கு வெயிட் பண்ணி என்ன பண்ணுவார், அப்புறமேட்டு தான் அவரோட செக்யூரிட்டிஸ் எல்லாத்தையும் வந்து சேல் பண்ணுவார். ஸோ அதான் வந்து புல்லோட வேலை. ஸோ பியர் என்ன பண்ணுவார் அப்படின்றதும் பார்த்துருக்கோம் இல்லையா? பியர் ஆர் மாண்டிவாலா. ஸோ பாருங்கள், மாண்டிவாலான்றது இன்னொரு நேம் ஃபார் பியர். ஸோ அதெல்லாம் வந்து கோத்ரூ பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் இம்பார்ட்டன்ட் இஸ் டிஃப்ரென்ஸ் பிட்வீன் ஸ்டாக் மார்க்கெட் அண்ட் கமோடிட்டி மார்க்கெட். சாரிம்மா, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஆர் கமோடிட்டி எக்ஸ்சேஞ்ச். ஓகே, லெட் அஸ் சீ ஒன் பை ஒன் மீனிங் ஃபார் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ். ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஆல்சோ கால் ஸ்டாக் மார்க்கெட் ஆர் ஷேர் மார்க்கெட் இஸ் ஒன் இம்பார்ட்டன்ட் கான்ஸ்டியூண்ட் ஆஃப் ஸ்டாக் கேபிட்டல் மார்க்கெட். ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இஸ் அன் ஆர்கனைஸ்ட் மார்க்கெட் ஃபார் தி பர்ச்சேஸ் அண்ட் சேல் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் அண்ட் ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி. இட் இஸ் கன்வீனியன்ட் பிளேஸ் வேர் ட்ரேடிங் இன் செக்யூரிட்டிஸ் இஸ் கண்டக்டட் இன் எ சிஸ்டமேட்டிக் மேனர் ஆஸ் பர் சர்டன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் சர்டன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி தான் அங்கே செக்யூரிட்டிஸ் வந்து ட்ரேட் ஆகும், பையிங் அண்ட் செல்லிங். ஸோ இந்த எக்ஸ்சேஞ்ச் வந்து நடக்கும். ஓகே. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது என்ன, அது ஒரு கன்வீனியன்ட் பிளேஸாகவும் இருக்குது இந்த எக்ஸ்சேஞ்சுக்காக. ஓகே. ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து ஒரு ஆர்கனைஸ்டு மார்க்கெட் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் ஷேர் மார்க்கெட் அண்ட் ஸ்டாக் மார்க்கெட் அப்படின்ற மாதிரி நேம் கொடுத்துருக்காங்க. ஓகே. அண்ட் சி தி மீனிங் ஆஃப் கமோடிட்டி எக்ஸ்சேஞ்ச். எ கமோடிட்டி எக்ஸ்சேஞ்ச் இஸ் அண்ட் எக்ஸ்சேஞ்ச் வேர் கமோடிட்டிஸ் ஆர் ட்ரேடட். ஸோ கமோடிட்டி எக்ஸ்சேஞ்சில் என்ன பண்ணுவாங்க, கமோடிட்டிஸ் மட்டும்தான் ட்ரேட் நடக்கும். ட்ரேடபிள் கமோடிட்டிஸ் ஃபால் இன் டு தி ஃபாலோயிங் கேட்டகரி. ஸோ அது என்னென்ன அப்படின்னு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மெட்டல்ஸ் லைக் கோல்டு, சில்வர், காப்பர், ஸோ இதை மாதிரி. அண்ட் எனர்ஜி லைக் க்ரூட் ஆயில், நேச்சுரல் கேஸ், ஸோ இதை மாதிரிலாம் வந்து கமோடிட்டி எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் நடக்கும். ஓகே. நாட் ஒன்லி தேட், அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட் ஆல்சோ லைக் ரைஸ், வீட், கொக்கோ, லைவ் ஸ்டாக் அண்ட் வீட். அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள், லைவ் கேட்டல், லீன் ஹாக். லீன் ஹாக்ல நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ ரொம்ப ஒல்லியான பிக், அதெல்லாம் வந்து லீன் ஆக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து கமோடிட்டி எக்ஸ்சேஞ்சோட மீனிங். அண்ட் நெக்ஸ்ட் செகண்ட் ஒன் இஸ் ஃபங்க்ஷன், ப்ரொவைடிங் ஈஸி மார்க்கெட்டபிலிட்டி. பார்த்தீங்கன்னா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் என்ன பண்ணலாம், ஈஸியாக வந்து மார்க்கெட்டபிள் பண்ணலாம். ஆஃபரிங் ஹெட்ஜிங் ஆர் ப்ரைஸ் இன்சூரன்ஸ் சர்வீஸ் அண்ட் லிக்விடிட்டி டு செக்யூரிட்டி. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, நிறையா வந்து ஹெட்ஜிங் ஆஃபர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னா, அவங்களோட செக்யூரிட்டிஸ்க்கு நிறையா இன்சூரன்ஸ் வந்து கிளைம் பண்ணணும் அப்படின்றதுக்காக. அண்ட் தேர்ட் ஒன் இஸ் ஆப்ஜெக்ட். A stock exchange object is facilitating capital formation and making best use of capital resources. Okay, அவங்களோட நோக்கம் என்ன அப்படின்னா, கேபிட்டல் ஃபார்ம் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஃபார்ம் பண்ணக்கூடிய கேபிட்டலை பெஸ்ட்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்றது தான் இவங்களோட நோக்கம். பார்த்தீங்கன்னா, கம்யூனிட்டி எக்ஸ்சேஞ்சில் என்ன நோக்கம் அப்படின்னா, குட்ஸ் ஃப்ளோ த்ரூ, ரிஸ்க் ரிடக்ஷன். ஓகே. ஸோ அவங்க என்ன பண்ணணும், எந்த ஒரு ரிஸ்க்கும் இல்லாமல் குட்ஸை வந்து ஃப்ளோ பண்ணணும். ஸோ அதான் வந்து அவங்களோட நோக்கம். நெக்ஸ்ட், பார்ட்டிசிபென்ட்ஸ் இன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஆர் இன்வெஸ்டர்ஸ் அண்ட் ஸ்பெகுலேட்டர்ஸ். பார்ட்டிசிபென்ட்ஸ் இன் கமோடிட்டி எக்ஸ்சேஞ்ச் ஆர் ப்ரொடியூசர், டீலர்ஸ், ட்ரேடர்ஸ் அண்ட் ஏ பாடி ஆஃப் ஸ்பெகுலேட்டர்ஸ். ஸோ இவங்க எல்லாமே வந்து இதில் பார்ட்டிசிபென்ட்ஸ். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் இஸ் பீரியட் ஆஃப் டீலிங், கேஷ் ரெடி டெலிவரி அண்ட் டீலிங்ஸ் ஃபார் அக்கௌண்ட் ஃபார் ஏ ஃபோர்ட் நைட். ஸோ ஃபோர்ட் நைட்னா பார்த்தா 14 டேஸ் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ கேஷ் வந்து எப்படி பண்ணிடணும், உடனே வந்து ரெடி டெலிவரி பண்ணணும், இல்லை அந்த 14 டேஸ்க்குள்ளே வந்து அவங்க கேஷ் வந்து ரிப்பீட் பண்ணிடணும். ஓகே. என்ன கமோடிட்டி எக்ஸ்சேஞ்சாக பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டன்ட் கேஷ் டீலிங்ஸ் அண்ட் ஆ செட்டில்மெண்ட் பீரியட் ஃபார் 2 to 3 months ஃபார் ஃபியூச்சர் மார்க்கெட் டீலிங். ஸோ இவங்க எவ்வளோ நாள் கொடுக்குறாங்க மெச்சூரிட்டி பீரியட்னா, 2 to 3 months வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகே. அண்ட் சிக்ஸ் ஒன் இஸ் ஆர்டிகல்ஸ் ட்ரேடட், இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டிஸ் சச் ஆஸ் ஸ்டாக், பாண்ட்ஸ் அண்ட் கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ். ஸோ இந்த மாதிரி ஆர்டிகல்ஸ் தான் வந்து இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் நடக்குது. அண்ட் ஒன்லி டியூரபிள் கிரேடட் அண்ட் குட்ஸ் ஹேவிங் அ லார்ஜ் வால்யூம் ஆஃப் ட்ரேட் ப்ரைஸ் அன்சர்டைன் அண்ட் அன்கண்ட்ரோல் சப்ளை. ஸோ டியூரபிள் குட்ஸ் மட்டும்தான் எங்கே நடக்குது அப்படின்னா, கமோடிட்டி எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் பண்ணுறாங்க. ஓகே. அந்த செவன்த் ஒன் இஸ் ஸ்பெகுலேஷன். ஸோ ஸ்பெகுலேஷன் பார்த்தீங்கன்னா, சீஸ்
Speculation ensures saleability of securities, affording a broad, ready, liquid and continuous market of securities. So stock exchange la or securities ke enna market la available a irukku nu paathina broad market irukku, ready market, liquid market and continuous market. So idellame vandha anga available a irukku. And commodity market la paathina speculation ensures assumption and absorption of price risk. So price risk vandha avanga enna pannu assume and absorb pananum. So adha vandha commodity exchange la kuduthirukanga. And eighth one is forward contract. Forward dealings are simplified as securities are fully standardized. இது என்ன பண்ணோம் அங்க இஷ்யூ பண்ற எல்லா செக்யூரிட்டிஸும் எப்படி இருக்கணும் ஃபுல்லா ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி இருக்கணும். ஓகே. அண்ட் கமோடிட்டி எக்ஸ்சேஞ்சில் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ஃபார் டெலிவரபிள் கிரேட்ஸ் டு ஃபெசிலிட்டேட் ஃபியூச்சர் கான்ட்ராக்ட். ஸோ ஃபியூச்சர் கான்ட்ராக்ட்ஸ்க்காக அங்கே டெலிவர் பண்ணக்கூடிய குட்ஸ் எல்லாமே வந்து எப்படி இருக்கணும் ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி இருக்கணும். ஓகே. அண்ட் கன்சர்னிங் பார்த்தீங்கன்னா ஆஸ் செல்லர் ஆஸ் டு டெலிவர் தி அக்ரீட் செக்யூரிட்டிஸ் கன்சர்னிங் இஸ் ஈஸி. இங்கே வந்து என்னது கன்சர்னிங்கிற ஒன்று ஒரு ஈஸியாக ப்ராசஸ் ஆகுது, ஆனால் கன்சர்னிங் வந்து கமோடிட்டி எக்ஸ்சேஞ்சில் டிஃபிகல்ட்டான ஒன்று. ஓகே. And last one is price quotation. As regards forward dealings, only one quotation is possible. So, only one quotation தான் வந்து நடக்கும். And commodity exchange-ல பார்த்தீங்கன்னா மல்டிபிள் கொட்டேஷன்ஸ் வந்து அங்கே பாசிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ திஸ் ஆர் தி டிஃப்ரென்ஸ் பிட்வீன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அண்ட் கமோடிட்டி எக்ஸ்சேஞ்ச். ஒன் ஆஃப் தி இம்பார்ட்டண்ட் 5 mark question. Try to write more points. So, just go through National Stock Exchange. Okay, let us see the important 2 marks and 3 marks in this chapter. Just go through all the book back 1 marks thoroughly. So, in this chapter, important 2 marks is define stock exchange and write any 5 stock exchanges in India. Okay, and who are the types of speculators and who is called a broker. Okay, and next one is let us see the 3 marks. Okay, explain bull and bear. Kandipa kepanga the important expected question, go through thoroughly. And limitations of stock exchange, explain the functions of stock exchange. So functions or illa features indha mari edhu ketta enna panunga, just write any 6 points. Okay, maximum 6 points. Okay, try to write more points. And in this chapter stock exchange and commodity exchange is very important one. Okay, just go through these 2 questions also. Okay. Okay students, your revision class is over. Okay, all the best for your upcoming exam. Okay, just go through all the chapters book back question. All the best. Thank you. Character, knowledge, confidence. SRK Higher Secondary School. Curriculum Parker. I love my school. SRK. Best of the best is SRK. Bright future means SRK. Quality education. SRK. Knowledge for learn us forever. It's for friends to see the culture. Lovely teachers stand for wisdom. What's the culture we will start now? I love my school, it's okay. Best of the best is, it's okay. Bright future means it's okay. Quality education, it's okay. Admission is going on from pre-KG to 12th standard. Group A1A, Maths, Physics, Chemistry, Biology. Group A1B, Physics, Chemistry, Computer Science and Biology. Group A2, Maths, Physics, Chemistry and Computer Science. Group A3, Accountancy, Economics, Commerce and Computer Application. SRK Higher Secondary School, 45/7, Dillianur Main Road, Karikalambakkam, Puducherry 7.